ஹலோ ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ வாழ்க்கையில் இப்போ எந்த நிலைமையில இருக்கோமோ அந்த நிலைமையை அப்படியே அக்செப்ட் பண்ண பழகிக்கோங்க. இது இல்லையே, அது பண்ணலையே, இது நமக்கு எப்போ வந்து சேரும் அப்படின்ற மாதிரியான திங்கிங்கில் ஓடிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது டபுளாக தான் உங்களுக்கு ஆகுமே தவிர நீங்கள் நினைக்கிறது அடைய முடியாது. நடக்கிறது எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரியான திங்கிங் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ண மாட்டீங்க. என்ன வ்ளாக்னு உங்களுக்கு ப்ரோமோ பார்த்ததும் தெரிஞ்சிடும். ஸோ நம்ம வந்துட்டு டேரெக்டாக வ்ளாகில் போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வ்ளாக் உங்களுக்கு. வெட்னஸ்டே மார்னிங்லேருந்து நான் வந்துட்டு உங்களுக்கு வ்ளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையில் திருவேற்காடு நாங்கள் கோவில் போயிருந்தோம் இல்லையா, அதை நீங்கள் ஆல்ரெடி ஷார்ட்ஸை பார்த்துருந்துருப்பீங்க. நான் அது வந்து ஷார்ட்ஸ் மட்டும் தான் எடுத்தேன், ஃபுல்லாக வந்துட்டு வீடியோக்கு நான் கவர் பண்ணலை. திருவேற்காடு கோவில் போயிட்டு அங்கே கருமாரியம்மனுக்கு ஒரு பெரிய கும்பிடு அங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன் கோவிலில் போயிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு இந்த கார் வாங்குறதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்துட்ருந்தோம். ஹஸ்பண்டுக்கும் வந்துட்டு இந்த சொல்லியிருந்தோம் இல்லையா, அடிக்கடிக்கு பாம்பு கண்ணால் வருது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு பூஜை மாதிரி போட்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம வீட்டில் இருந்தே பசும்பால் முட்டை எல்லாமே கொண்டு போயிட்டு அங்கே வச்சுட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சில வேலைகள்லாம் இருந்துச்சு. ஏன்னா ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்துட்டு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம அங்கே கார் ஷோரூமுக்கு போகணும் அப்படின்ட்டு கடகடன் அதுக்கான வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 3 மணிக்குள்ளே நம்ம வீட்டிலேருந்து ஆளுங்களெல்லாம் வர சொல்லியிருந்தோம். அவங்களும் வந்துட்டாங்க. அன்றைக்கி லீவ் நாளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாமா, அப்பா, தம்பி எல்லாம் வந்திருப்பாங்க. அன்றைக்கி ஒர்க்கிங் டே எல்லாம் வெட்னஸ்டே, அதனால் இவங்க மட்டும் தான் வந்திருந்தாங்க. நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பீங்க மாமியார் எங்கே அப்படின்ட்டு. நான் அவங்கள கூப்பிட்ருந்தேன், அவங்க வந்துட்டு மலையனூர் கிளம்பிட்டாங்க. நானும் எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணேன், பட் அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் டைம் வந்துட்டு நாள் வேறு கார் வந்துட்டு அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணும், அங்கேருந்து நம்பர் பிளேட்லாம் வரணும் அப்படி இப்படின்றதுனால ஒரு 1 வீக் கிட்ட அப்படி எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 1 மந்த் ப்ராசஸ்லேயும் சொல்லலாம். நாங்கள் 1 மந்த்லேருந்தே பார்த்து ஷோரூம்லாம் தேடி அலைஞ்சு எல்லாமே பார்த்து எது நமக்கு அஃபோர்டபுளாக இருக்கும், எந்த அமௌண்ட்டுக்கு நமக்கு வந்துட்டு இது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு பார்த்து நாங்கள் இங்கே வாங்கியிருந்தோம். அப்புறம் நானே அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி கார் தான் வாங்க போகிறோம், வாங்கிட்டோம், நீங்கள் வரணும், கார் வந்துட்டு நம்ம எடுக்கும்போது நீங்கள் எல்லாருமே வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் பேசியிருந்தேன் அவங்கக்கிட்ட. அவங்க என்கிட்ட வரேன்னு சொல்லிவிட்டு, ஏன்னா என்கிட்ட வர முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால் என்கிட்ட வரேன்னு சொல்லிவிட்டு அவங்க மகனுக்கு தனியாக கால் பண்ணி இல்லைப்பா என்னால் வர முடியல, நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல். சரின்னு சொல்லிவிட்டு அம்மா இவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வெயிலில் வந்தாங்க இல்லையா, கொஞ்சம் லெமன் ஜூஸ்லாம் போட்டு கொடுத்துட்டு அன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். ஈஸியாக டக்குன்னு முடியணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எனக்கு வ்ளாக் எடுக்கணும்னு தோணவே இல்லை. ஏன்னா லேட் ஆகும்ல, சில இதெல்லாம் நம்ம வீடியோ ஆங்கிள்லாம் மாற்றி வைக்கும்போது லேட் ஆகும் அப்படின்ட்டு நான் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பட் எப்படி இருந்தாலுமே இதை உங்களுக்கு ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் அங்கங்கே கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், எங்கேயோ ஒன்று இருக்கும் எங்கேயோ ஒன்று இருக்கும், அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு எடுத்திருந்தேன். சரி எல்லோரும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு லெமன் ஜூஸ்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்படியே சைட் பை சைடு கடன்னு மஷ்ரூமை கட் பண்ணி மஷ்ரூம் பிரியாணிலாம் செஞ்சுட்டு ஒரு 4:30 மணிலேருந்து வீட்டுக்கு கிளம்பணும். அதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாங்க, அங்கே ஷோரூம் போயிட்டாங்க. அவர் வந்துட்டு கொஞ்சம் டைமிங்கில் கான்ஷியஸாக இருப்பார். நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிடணும் அப்படின்ட்டு அவங்க ஃபஸ்ட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 4:30 போல் நாங்கள் கிளம்பியிருந்தோம். டு பி ஃப்ராங்க், எனக்கு வந்துட்டு காரில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. கார் வாங்கணும் அப்படின்ட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. ஆனால் ஹஸ்பண்டுக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு கார் வாங்கணும் அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இதுலேயே தெரிஞ்சிருக்கும் யாருடைய வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. என்னுடைய வைப்ரேஷன் தான் கம்மி. ஓகே வாங்கினா வாங்கலாம், இல்லைனா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எனக்கு போயிடுச்சு அப்படியே. பட் அவங்களுக்கு வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க தீவிரமாக டிசைட் பண்ணி காரோட வீடியோஸாக பார்ப்பாங்க எப்போவுமே. என்ன கார் வாங்கலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு என்னையுமே கூட வேறு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த ஷோரூம் போகலாமா, அந்த ஷோரூம் போகலாமா அப்படின்ட்டு. அவங்க கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் எனக்கு என்ன தோணுன்னா, சரி ஓகே சும்மா தானே போகிறோம், ஷோரூம் தானே, சும்மா ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு வர மாதிரி தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் போயிருந்தோம். பட் எனக்கே இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, அவங்க ரெஜிஸ்டர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களே. ஸோ அட்லாஸ்ட் வீட்டில் இருந்து அழகாக சாப்பிட்டுலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். இது தாங்க ஷோரூமு. இது வந்து கோயம்பேடில் இருக்குது. குருதேவ் ஷோரூம் தான், அங்கே தான் வந்திருந்தோம். டாட்டா பஞ்ச் தான் நம்ம காரு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு என்ன தான் அதில் நாட்டம் இல்லைனாலும் இது வந்துட்டு ஒரு விதமான ஒரு ஆசை இருந்துச்சு. கார் வாங்கினா அடுத்து என்ன நமக்கு அச்சீவ்மெண்ட்டு, கார் தானே அது வாங்கிடும் அப்படின்ற மாதிரி ஆசை இருந்துச்சு. பட்டு இப்போதைக்கு வேண்டாம், இப்போ தானே நம்ம வீட்டில் வாங்கியிருக்கோம், கொஞ்சம் அடங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் கடவுள் என்ன நினச்சாரோ, உனக்கு இது தானே வேணும், இந்த வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாரு. எல்லா புகழுமே இறைவனுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஒரு படி உயர்ந்திருக்கும் அப்படின்னா அது வந்துட்டு கடவுள் மட்டும்தான் காரணம்.
எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. அந்தளவுக்கு நான் வந்துட்டு இந்த கார் வாங்கி இது அவர் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து அவ்வளோ நன்றிகள் நான் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன் கடவுளுக்கு. அதுவும் மெயினாக யூனிவர்ஸ்க்கு. நமக்கு என்ன தேவை, நம்ம எது இருந்தால் நம்ம வந்துட்டு ஹாப்பியாக இருப்போம், நம்ம வாழ்க்கை எது இருந்தால் ஃபில்ஃபில் ஆகுமோ அது வந்துட்டு கடவுளுக்கு நல்லாவே தெரியும்ல. நான் சொல்லப்போனால் நீங்கள் வந்துட்டு இதை வேறு மாதிரி கூட எடுத்துக்கலாம். பட் எனக்கு எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் நினச்சது என் வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிருச்சுங்க. சீரியஸ்லி நான் ரொம்ப லக்கின்னு தான் சொல்லுவேனே. நான் ரொம்ப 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 லக்கி. எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு வாழ்க்கையில். இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கும்போது பாப்பா நடுவில் கதவை தட்டிட்டாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தருக்கு என்னெல்லாம் தேவை வேணுமோ, என்னெல்லாம் அன்பு, அரவணைப்பு, அதுக்கப்புறம் வாழ்க்கையை வந்துட்டு ஒரு படி உயர்த்துறது, என்னெல்லாம் நமக்கு வேணுமோ அதெல்லாம் கடவுள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, நம்ம என்ன மாதிரியான ஃபீல் இருப்போம், என்ன மாதிரி நம்ம ஒரு வைப்ரேஷன் இருக்குமோ அந்த வைப்ரேஷன்ஸ் தான் எனக்கு இப்போ இருந்துகிட்ருக்கு. ஏன்னா கல்யாணத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி, கல்யாணம் இல்லை, குழந்தையிலேருந்து பிறந்ததுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ கல்யாணமாகி எனக்கே 2 குழந்தைங்க ஆகிடுச்சு. இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் போயிருக்கு வந்திருக்கு. பட் நான் விருப்பப்பட்டது, நான் நேசித்து எனக்கு வேணும், எனக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு நான் நேசித்து விரும்பினது வந்துட்டு எனக்கு எல்லாமே கிடச்சிருக்கு. எங்கள் அப்பா அம்மாலாம் ரொம்ப தங்கமானவங்க. அப்படியே ஒன்றுன்னா அப்படியே தூக்கிக்குவாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சொல்லவே வேணாம். ஒரு வாழ்க்கையில் ஒரு பெண்ணுக்கு கணவன் நல்லா அமைஞ்சிட்டாலே அது ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த ஃபீலிங்கே வேறு மாதிரி இருக்கும்ல. ஸோ எனக்கு அந்த மாதிரி கடவுள் கொடுத்த ஒரு ஒரு வரம்னே நான் சொல்லுவேன். பேசிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். அந்த மாதிரிங்க. அதே மாதிரி இன்னொன்று, நமக்கு மாமியாரும் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா நம்மளை கையிலே பிடிக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் எனக்கும் எங்கள் மாமியார்லாம் ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. எதுவுமே நான் சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட எதுனா சொல்கிறதுக்கே வந்து இப்போ நாங்கள் வாங்க போங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்துட்டு என்கிட்ட இல்லை நான் வரல அப்படின்லாம் எதுவுமே அந்த எடுத்து கூட பேச மாட்டாங்க. எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எதாக இருந்தாலும் அவங்க பையன்கிட்ட சொல்லுவாங்க, இல்லை அது வந்து கஷ்டப்பட போகுது, நான் வரலடா அப்படின்ற மாதிரி அவங்க பையனை சொல்லி தான் சொல்லுவாங்களே. அப்படியே எப்படி சொல்கிறது, இது வந்துட்டு பழைய டைலாக்காக இருக்கலாம். பட் இதுதான் உண்மை. ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு பொண்ணு கிடையாது, இருந்தாலும் என்ன வந்துட்டு ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்க. ஸ்டார்டிங்கில் எவ்வளோ சண்டைகள் இருந்துச்சு. எனக்கும் அவங்களுக்கும் நிறைய சண்டைகள் வரும் போகும் எல்லாமே நடக்கும். பட் எனக்கு தான், நான் வந்துட்டு ஸ்டார்டிங் ரொம்ப ஹெட்வைட், அவங்ககிட்ட பேசவே மாட்டேன், அவங்க வந்தாலும் எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரிலாம் இருந்தேன். இப்போ நான் ரியலைஸ் பண்ணுறேன் அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்ட்டு. வீடியோலேயே பார்த்துருப்பீங்க எனக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நான் என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், ஆமாம் மாமியார், அதுக்கப்புறம் எல்லாமே என்னை ஸ்டார்டிங்லேருந்து, நான் யூடியூப், அதாவது நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய க்ரோத் நீங்கள் நல்லாவே பார்த்துருக்கலாம், நல்லாவே உணர்ந்துருக்கலாம். நான் எப்போவுமே என்ன நடக்குதோ ஓகே போ அப்படின்ற மாதிரி ஒரு டேக் இட் ஈஸியாக எடுத்துக்குவேன். ரொம்ப போட்டு அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணிக்க மாட்டேன். ரொம்ப அப்படியே கஷ்டங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு திரிய மாட்டேன். மெயினாக அதுதான் என்னுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே நான் வந்துட்டு நினைக்கிறது. அதுதான் நான் உங்களுக்குமே சொல்லிக் கொடுக்குறது. நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், இதெல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். பட் அதெல்லாம் சொல்லும்போது என்கிட்ட எதுவுமே கிடையாது. அப்போ எதுவுமே கிடையாது என்கிட்ட. நான் சொல்லும்போது ஒரு கமெண்ட்டுமே வந்துருந்துச்சு, நீயே வாடகை வீட்டில் இருக்க, நீ வந்து எங்களுக்கு சொல்கிறியா அப்படின்ற மாதிரி கமெண்ட் வந்துருச்சு. பட் இப்போ ரொம்ப அப்படியே காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லுவேன், நான் எல்லாமே சாதிச்சிட்டேன். ஸோ இனிமேல் நான் வந்துட்டு சொல்கிறதுக்கு தகுதியான ஆள் தானே, கரெக்டு தானே. ஸோ நான் நினச்சபடி எனக்கு என்ன வாழ்க்கையில் வேணுமோ நான் அது எல்லாமே அடைஞ்சிட்டேன். நிறைய பேர் யோசிக்கலாம், கார் வாங்கினது அவ்வளோ பெரிய விஷயமா, வீடு வாங்கினது அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்ட்டு. மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு கீழே இருந்து மேலே வர்றதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம அனுபவிக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அது எல்லாமே நம்ம கெத்தாக தான் எடுத்துக்கணும். கெத்தான மொமெண்ட்டு தான் அது எல்லாமே. நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு. பெரிய விஷயந்தான், இதெல்லாமே பெரிய விஷயந்தான். யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அச்சீவ் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டாடுங்க. நம்மளை கொண்டாடிக்கிட்டால் தான் மற்றவங்க கொண்டாடுவாங்க, மற்றவங்க பண்ணுவாங்க நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளை தான் கொண்டாடிக்கணும். இது எனக்கு பெரிய விஷயந்தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு இப்போதைக்கு ரேட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எதுவுமே என்னால் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வீட்டில் வந்துட்டு நான் அந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி போட போகிறேன்னு யாருக்கும் தெரியாது. வீடியோ பார்த்தா கண்டிப்பாக திட்டுவாங்க, போட வேணாம் சொல்லியிருந்தாங்க. பட் நான் கேட்கல, இல்லை நான் போட்டே தீருவேன், நான் போடணும், பரவாயில்ல என்ன ஆக போகுது, கந்திருஷ்டியாக பார்த்துக்கலாம் விடு,
ஏன்னா இது பப்ளிக்கில் யார் வேணால் பார்க்கலாம், எல்லாரும் பார்ப்பாங்க, எல்லாருக்கும் என்ன மாதிரி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது இல்லையா, அதனால தான் அவங்க சொன்னது. நான் பார்த்துக்கலாம் விடு, என்ன ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோ பேர் அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, நன்றிகள் பல. இனி கண்டிப்பாக நிறைய மோட்டிவேஷனலான வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ போடுறதுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன்லாம் வரப்போகுதுன்னு தெரியல வீட்டில் இருந்து. ஸோ இப்போதைக்கு பி பாசிட்டிவ்ங்க, பாசிட்டிவாக இருங்க, அது போதும்.